ஹாய், இன்னைக்கு ரெசிபி என்னென்னா புதினா சாதம் சௌச்சௌ கூட்டு. அவங்க ஊருக்கு போயிருக்கனால இன்றைக்கி நாங்கள் சமைக்கிறோம். வாங்க சமைக்கலாம். புதினா சாதத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் பட்டை, கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் 4 டீஸ்பூன் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஏன்னா வயசானவங்க தான் சாப்பிட்றாங்க அப்படின்றனால அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஊற்றிக்கிட்டோம். பட்டை, கிராம்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டோம். வெங்காய தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் புதினாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, ஏன்னா காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம போடணும் இல்லையா, அதுக்காக. அதே மாதிரி நல்லா போட்டு வதக்கின அப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக புதினாவையும் பச்சை மிளகாவையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அந்த விழுதை நாங்கள் அந்த வதக்கிக்கிட்டே இருக்கும்போது அதுலேயே ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கின அப்புறம் அளவு தண்ணி ஊற்றி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா சாதம் வேகணும் இல்லையா, அதனால் அளவுக்கு ஏற்றாப்பில் போட்டு உப்பு போட்டுக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு நல்லா கொதிச்சப்புறம் அரிசியை போட்டு நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் வேக விட்டுட்டீங்க அப்படின்னா ரெடி ஆகிடும் உங்களுக்கு புதினா சாதம். அதுக்கப்புறம் சைட் பை சைட் காய் ரெடி பண்ணியிருக்கோம். சௌச்சௌவை ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சாச்சு. அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா குக்கர்லேயே வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும் இல்லையா, அதனால் காரத்துக்கு அதுக்கு ஏற்றாப்புல நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாப்பாடும் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாருக்குமே சர்வ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டாங்க. இதில் நம்ம தாளிச்சும் போட்டோம். வாசலில் எல்லாருமே உட்கார வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ கொடுக்குறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.